ஈராண்டு காலத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கிறது. இந்த ஈராண்டு கால ஆட்சி எளியோருக்கான ஆட்சியாக, உழைக்கும் மக்களுக்கான ஆட்சியாக, சமூக நீதி ஆட்சியாக, அனைத்து தரப்பினராலும் போற்றப்படக்கூடிய ஒரு ஆட்சி நிர்வாகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு நலத்திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் அறிவித்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இந்த சமூக நீதி ஆட்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாராட்டுகிறது. எஞ்சிய 3 ஆண்டுகளும் மிக சிறப்பாக நடந்தேறுவதற்கு, மீண்டும் மக்களுடைய செல்வாக்கை பெறுவதற்கு வாழ்த்துகிறோம். கர்நாடக சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என்று நம்புகிறேன். 3 நாட்கள் நான் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேசியிருக்கிறேன். வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் வாக்கு சேகரித்திருக்கிறேன். கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அது கர்நாடகாவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கே பெரும் தீங்கு விளைவிக்கும் என்று தமிழர்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருந்தது. கட்டாயம் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என்று நான் நம்புகிறேன். தமிழகத்தில் த கேரளா ஸ்டோரி என்கிற ஒரு திரைப்படம் வெளியிடப்பட்டு பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. காவல்துறை அந்த படத்திற்கு பாதுகாப்பு அளிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு திரைப்படத்தின் ஊடாக திணிக்கிறார்கள். இந்தியாவின் அதி உயர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற பிரதமர் ஒரு திரைப்படத்திற்கு வக்காலத்து வாங்கி பேசுவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. தன்னுடைய பதவிக்கான மகத்துவம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு திரைப்படத்தை அவர் சிலாகித்து பாராட்டி பேசுவது என்பது அந்த படத்திற்கு விளம்பரம் தேட செய்கிறாரா அல்லது வெறுப்பு அரசியலை தீவிரப்படுத்துகிறாரா என்ற கேள்வி எழுகிறது. தமிழக அரசு அந்த படத்தை தமிழகத்தில் திரையிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும். அது தொடர்ந்து திரையிடப்பட்டால் இதுவே தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு, அமைதியை கெடுப்பதற்கு வழிவகுத்துவிடும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் பல்வேறு அவங்க சொன்ன வாக்குறுதிகள் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நீங்க அவங்களோட கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, நீங்க அவங்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறார். இதுவரையில் 70-80 விழுக்காடு அளவில் மிக இலகுவாக நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு, பொதுமக்களுடைய ஏற்பிசைவோடு, அரசின் நலன்களையும் கருத்தில் கொண்டு நிறைவேற்றப்பட வேண்டிய சில வாக்குறுதிகள், கடினமான வாக்குறுதிகள் நிலுவையில் உள்ளன. அவற்றையும் அவர் படிப்படியாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அண்மையிலே தொழிலாளர்கள் தொடர்பான சட்ட மசோதா ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அது தொழிலாளர்கள் நலன்களுக்கு எதிரானது என்பதை இடதுசாரிகள் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்தது அனைவரும் அறிந்த ஒன்று. அனைத்து கட்சி தலைவர்களும் அவரை நேரிலே சந்தித்து முறையிட்டோம்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக அதை திரும்ப பெற்றுக்கொண்டார். நிறுத்தி வைத்திருந்தார். மே 1ஆம் தேதி திரும்ப பெற்றுக்கொண்டார். இதுபோன்ற அணுகுமுறை என்பது ஜனநாயகபூர்வமான ஒரு அணுகுமுறையாகும். ஜனநாயகத்தை மேலும் செழுமைப்படுத்துவதற்கான ஒரு அணுகுமுறையாகும். ஆகவே நிறைவேற்றப்படாமல் எஞ்சியுள்ள கோரிக்கைகளை அனைத்து தரப்பாரின் நல்லாதரவோடு, அதாவது அதிகார வர்க்கத்தினரின் ஒத்துழைப்போடும் நிறைவேற்றுவார் என்று நான் வேங்கை தமிழக காவல்துறை பெரிய பெரிய வழக்குகள்லாம் எளிதாக சந்திக்கக்கூடிய விவகாரத்துல வெங்காயவயல் விவகாரத்துல இன்ன வரையும் பாத்தீங்கன்னா குற்றவாளிகளை பிடிப்பதில் எதிர்கால தாமதம் காவல்துறையோட போக்கு எப்படி பாக்குறீங்க? நான் ஏற்கனவே இது குறித்து விளக்கம் சொல்லியிருக்கிறேன். வெங்கவயல் கிராமத்தில் நடந்த வன்கொடுமை தொடர்பாக எல்லா தரப்பினரும் தமிழக அரசின் கவனத்திற்கு பல்வேறு வகைகளில் அழுத்தம் கொடுத்து வருகிறோம் அல்லது வலியுறுத்தி வருகிறோம். முதல்வர் அவர்கள் இது குறித்து சட்டப்பேரவையிலேயே கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் போது விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் பேசியதை அடுத்து பதில் அளித்து பேசினார். அவருடைய விடையுரையில் இது மிக மோசமான ஒரு கொடுஞ்செயல், காரணமானவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது, இதுபோன்ற வன்கொடுமைகளை செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று பேசியிருக்கிறார். அவை குறிப்பில் பதிவாகியிருக்கிறது. ஆக அரசோ அல்லது முதல்வரோ தலித் மக்களுக்கு எதிராக இல்லை என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அறிவியல் பரிசோதனைகள், குறிப்பாக DNA டெஸ்ட் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக காவல்துறையினர் இதில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது தாமதமாகும். எல்லோரையும் DNA டெஸ்ட் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ப்ராசஸ், ஒரு நடைமுறை போய்கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதில் 1-2 பேர் உடன்பட்டு DNA பரிசோதனைக்கு ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறார்கள். மற்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தலித் இளைஞர்களே, தலித் மக்களே எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இதனால் ஒரு தேக்கம் இருப்பதாக தெரிகிறது. மற்ற குற்றங்களுக்கும் இதற்கும் வேறுபாடு இருப்பதாக தெரிய வருகிறது. மற்ற குற்றங்களில் குற்றவாளிகளை கைது செய்த பிறகு கூட ஆதாரங்களை தேடி அதை நிறுவிவிட முடியும். இந்த குற்றத்தில் முன்கூட்டியே அவ்வாறு கைது செய்வதை விட யார் இதில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்பதை DNA பரிசோதனையின் மூலம் கண்டறிய வேண்டும். அப்படி கண்டறிந்தால் அவர்களை சரியாக விசாரணை செய்து தண்டிக்க முடியும் என்று காவல்துறை நம்புவதாக சொல்லுகிறார்கள். எனவே DNA பரிசோதனையால் இந்த தேக்கம் ஏற்படுகிறது என்று தெரிய வருகிறது. ஒன்று மட்டும் நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். முதல்வர் அவர்களோ தமிழக அரசோ தலித் மக்களுக்கு எதிராக இல்லை. காலதாமதத்திற்கு இது போன்ற காரணங்கள் அல்லது நிர்வாக சிக்கல்கள், புலனாய்வு தொடர்பான விவரங்கள் தேக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆளுநர் தொடர்ந்து சர்ச்சை கருத்து கூறியதாங்க. இன்னைக்கு இந்த சிதம்பரம் கோயில் தீட்சி குறித்து அது மாதிரி அவங்க மேல விசாரணை பண்ணது தப்புங்கிற மாதிரி பண்ணாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து சர்ச்சை கருத்தாவே பேசிட்டு இருக்காங்க. இவர் சர்ச்சைக்குரிய நபர் என்பதை தமிழ்நாட்டு கவர்னராக இவரை அறிவித்த உடனேயே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டிற்கு RN ரவியை அனுப்புவது ஏற்புடையதல்ல, அவரை திரும்ப பெற வேண்டும். அவர் வந்தால் தமிழ்நாட்டில் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்குவார் என்று தெரிவித்தோம். ஏற்கனவே அவர் நாகாலாந்தில் இருந்தபோது அவரை எதிர்த்து மக்கள் கடுமையாக அறப்போராட்டங்களை நடத்தினார்கள். இவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக, உளவுத்துறை அதிகாரியாக இருந்தவர். ஒரு அரசியல்வாதியைப் போலவும் அதிகாரியாக இருந்த போதே செயல்பட்டவர். தற்போது அவர் ஆளுநர் என்கிற மிக உயர்ந்த பீடத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த பதவியை மறந்துவிட்டு, அந்த பதவிக்குரிய மகத்துவத்தையும் மறந்துவிட்டு முழுநேர RSS தொண்டரை போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆளுநர் அவர்கள் பதவி விலகிவிட்டு முழுநேர அரசியல் RSS தொண்டராக பணியாற்ற வேண்டும். அதிலே நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆளுநர் என்கிற
பீடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு அரசியல் கட்சி தொண்டரை போல செயல்படுவது கண்டனத்திற்குரியது. வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் இது போன்ற செயல்களை கைவிட வேண்டும் அல்லது பதவியை கைவிட வேண்டும். ஆல் இந்தியா ரேடியோவுக்கு பதிலாக ஆகாஷ்வாணின்னு சொல்லிட்டு இப்ப மாத்துறாங்க, ஹிந்தியில மாத்துற மாதிரி ரேடியோவுக்கு சொல்றாங்க. திமுக எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப அதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து இப்ப ஹிந்தி வந்து முழுமையா புகுத்துற மாதிரி இருக்கு எல்லா விஷயத்திலையும். பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்களின் செயல் திட்டங்களும் இவையெல்லாம் ஒன்று அடங்கும். அவர்கள் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்று தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவருடைய பொருள் ஒரே மதம் ஒரே மொழி என்பதாகும். எந்தெந்த வகையிலெல்லாம் இந்தியை திணிக்க முடியுமோ அதை நிலைநாட்ட முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் தொடர்ந்து அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை கூட அனைத்து அமைச்சகத்திலும் அனைத்து கோப்புகளும் ஆங்கிலத்தில் இருந்து இந்திக்கு மாறி இருக்கிறது. அவரே பெருமிதமாக ஒரு பேட்டியிலே 70% நாங்கள் ஆங்கில பதிவுகளை நீக்கிவிட்டோம், எல்லாவற்றையும் இந்தியில் தான் பதிவு செய்கிறோம், பதிலும் எழுதுகிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இந்தியை ஆட்சி மொழியாக்க எல்லா முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதிலே இது ஒன்று. இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் இதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. இதைத்தான் விடுதலை சிறுத்தையில் சொல்லுகிறோம். தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் பிற மாநில முதல்வர்களை எல்லாம், கருத்தொருமித்த முதல்வர்களை எல்லாம் நேரிலே சந்திக்க வேண்டும். சனாதன சக்திகளுக்கு எதிராக அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறிவிடாமல் பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களை வீழ்த்த முடியும். அவர்களை வீழ்த்தினால்தான் இது போன்ற வெகுமக்கள் விரோத நடவடிக்கைகளை தடுக்க முடியும். இன்னும் 10 வருஷம் திராவிட ஆட்சி வந்து நீடிச்சதுன்னா தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மை ஆயிடுவாங்க அப்படின்னு ஹெச்ராஜா கருத்து ஹெச்ராஜா இப்போ சனமரத்துன்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம அந்த தொழிலாளர்கள் ஆதிக்கம் வந்து அதிகமாயிடும். இன்னொரு 10 வருஷம் திராவிட ஆட்சி வந்து தமிழகத்தை நீடிச்சதுன்னா தமிழர்களே வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மை ஆயிடுவாங்க அப்படின்னு கருத்து வச்சிருக்காரு ஹெச்ராஜா. யாருடைய ஆதிக்கம் அதிகமாயிரும்? புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து அதிகமா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்தான் வந்து இந்தியன், நம்மெல்லாம் ஆன்டி இந்தியன். ஒரு இந்திய பற்றாளர் வட இந்தியா தென்னிந்தியா என்ற பாகுபாட்டை திமுகவை எதிர்க்கிறவர் என்கிற பெயரில் பேசுகிறார். ஆதிக்கம் என்பது முதலாளித்துவ சக்திகளின் சுரண்டல் போக்குதான் ஆதிக்கம். தொழிலாளர்கள் புலம்பெயர்வது தவிர்க்க முடியாதது. அது உலகம் முழுவதும் நிகழக்கூடியது. புலம்பெயர்ந்துதான் தொழிலாளர்கள் பணியாற்ற முடியும். ஒரே இடத்துல இருந்து வேலை செய்ய முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ளே கூட வேலை இல்லாத பகுதிகளில் இருக்கிற மாவட்ட தொழிலாளர்கள் வேலை இருக்கிற மாவட்டங்களுக்கு புலம்பெயர்ந்து போகிறார்கள். திருப்பூருக்கு செல்கிறார்கள். நிறைய டெல்டா மாவட்டத்தை சார்ந்தவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த குழந்தைகள் சென்னை மெரினா கடற்கரையிலே முறுக்கு விற்கிறார்கள். இதெல்லாம் புலம்பெயர்வது தவிர்க்க முடியாது. தொழிலாளர்கள் புலம்பெயர்வதால் எந்த தேசமும் பாதிக்கப்படாது. அதானி அம்பானி போன்றவர்களின் ஆக்டோபஸ் கார்கள் எல்லா மாநிலங்களிலும் விரைவி பரவி இருக்கின்றன. அதனால்தான் தமிழ்நாடு பாதிக்கப்படுமே தவிர புலம்பெயர்ந்த தொழிலாளர்களால் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஹெச்ராஜாவின் பார்வை தவறு. அதை கண்டிக்கிறோம். மணிப்பூர்ல வந்து தொடர்ந்து இப்ப கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? மணிப்பூரில் நடப்பது தமிழ்நாட்டிலும் நடந்துவிடக் கூடாது என்றுதான் எச்சரிக்கிறோம். மணிப்பூர் நம் கண்முன்னால் இருக்கிற ஒரு சாட்சி. அங்கே இருக்கிற நாகா பழங்குடி சமூகத்திற்கு எதிராக மீட்டை என்கிற ஒரு பழங்குடி மீட்டை என்கிற சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு அங்குள்ள அரசு, பாஜக அரசு, அந்த முதல்வர், பாஜகவை சேர்ந்த முதல்வர் உறுதியாக இருக்கிறார், வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அவ்வாறு சேர்க்கக்கூடாது என்று நாகா குடிமக்கள் அறப்போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். அவர்களை அரசின் துணையோடு, அதிகாரிகளின் துணையோடு வன்முறையில் அழித்தொழிக்கிறார்கள். சொத்துக்களை அழிக்கிறார்கள், உயிர்களை பலியிடுகிறார்கள். மிக மோசமான வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது. இது RSS உள்ளிட்ட சங் பரிவார் கும்பலின் திட்டமிட்ட வன்முறை வெறியாட்டம். எல்லா மாநிலங்களிலும் சமூகங்களுக்கு இடையிலே இது போன்ற வன்முறைகளை தூண்டுவது, அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவது என்பது
RSS உள்ளிட்ட அமைப்புகளின் நடவடிக்கைகளாகும். நாம் இப்போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் தமிழ்நாடும் அந்த நிலைக்கு தள்ளப்படும். அதனால்தான் பிஜேபி இங்கே கால் ஊன்றக்கூடாது, சங் பரிவார்கள் வலிமை பெறக்கூடாது என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக மணிப்பூர் அரசு பதவி விலக வேண்டும். மணிப்பூர் முதல்வர் பதவி விலக வேண்டும். இந்தியா முழுவதும் உள்ள ஜனநாயக சக்திகள் மணிப்பூரில் நடைபெறுகிற வன்முறை வெறியாட்டத்தை கண்டிப்பதோடு பிஜேபி அரசு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. சார், டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக கோடை சாகுபடியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாய பருத்தியா இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், கோடை பயிர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 25,000 செலவு பண்ணியிருக்கு, முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்ன மாதிரியான வேண்டுகோள்? இந்த பாதிப்புகள் குறித்து தமிழக அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். குறிப்பாக முதல்வருடைய பார்வைக்கு இதை எடுத்துச் செல்வோம். முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். ஓகே, தேங்க்யூ.